ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வம்சி விழா. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துக்கும் போதே தெரிஞ்சிருக்கோம். ஆமாங்க, நம்ம ஒரு பேர் சன் கன்யூர் வாங்கியிருக்கோம். இப்போது நான் அதோட அன்பாக்சிங்கும் நான் இப்போது 10 டேஸாக என் கூட அவங்க எப்படி பழகியிருக்காங்கன்றதும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். எக்ஸாக்டாக நம்ம எப்போ வாங்கினோன்னா மே 1 அன்றைக்கி தான் நம்ம இவங்கள டெலிவரி எடுத்தோம். ஸோ எடுக்கும்போது ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. நம்ம சென்னையிலேருந்து வாங்கினோம் அதை வித்து டிஎன்ஏ கார்டோடு தான். நீங்கள் பாருங்கள், டிஎன்ஏ இது தான் வித்து நம்ம டிஎன்ஏவோட வாங்கினோம். ஸோ ஏன்னா நம்ம பேராக தான் வாங்கியிருக்கோம், ஒரு மேல் ஒரு ஃபீமேலாக வாங்கியிருக்கோம். ஸோ காலையில் வாங்கிட்டு வரும்போது ரொம்ப சைலண்ட்டாகவும் ரொம்ப பயமாகவும் இருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தாங்க பார்க்கும்போது. நீங்கள் பார்ப்பீங்க அன்பாக்ஸில். ஃபஸ்ட்டு 2-3 நாள் அவங்க பழகவே இல்லை. நான் கிட்ட போனாலுமே ரொம்ப பயமாக இருந்தது. ஸோ சாப்பாடு மட்டும் வைப்பேன், கொஞ்சமாக சாப்பிட்டு விட்டுருவாங்க. ஸோ அப்புறமா கொஞ்ச நாள் ஆக ஆக ரொம்ப பழகினாங்க. ஒரு 4-5 நாளில் ரொம்ப பெட் ஆகிட்டாங்க. ஸோ நான் எங்கே போனாலுமே என் கூட வந்துடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு நீங்கள் பாருங்கள். நம்ம இது 3.5 மந்த் சிக்காக தான் எடுத்திருக்கோம். ஸோ இன்னும் பாதி ஹேண்ட் ஃபீடிங்லேயும் பாதி செல்ஃப் ஃபீடிங்கில் தான் இருக்காங்க. ஸோ ஃப்ரூட்ஸ் மட்டும் இப்போதைக்கு எடுத்துகிட்ருக்காங்க. இப்போ லாஸ்ட்டு 2 டேஸாக தான் நம்ம சீடே கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன் நான். ஸோ பப்பாயா நல்லா சாப்பிட்றாங்க. கார்ன் ரொம்ப அவங்களோட பிடிச்ச ஃபேவரட் ஃபுட்டுனா கார்ன் தான் சொல்லலாம். ஸோ பாருங்கள் ரொம்ப பயத்தில் எப்படி இருக்காங்கன்னு. இவங்களுக்கு அப்புறமா 3/2 கேஜி செஞ்சேன். பாருங்கள் இப்போது ஜஸ்ட்டு நாங்கள் கூப்பிடுவேன். அவங்களுக்கு பேர் வச்சுருக்கேன் விது மாயான்னு. ஸோ பாருங்கள் எவ்வளோ பெட் ஆகிட்டாங்க. வித்தின் 5 to 6 டேஸில் ரொம்ப பெட் ஆகிட்டாங்க. ஸோ ரொம்ப அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க போக போக. இவங்களுக்கு இது மாதிரி ஊஞ்சல் மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப அவங்களுக்கு பிடிக்குது. ஸோ விளையாடிட்டே இருக்காங்க. அவங்க கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணால் அவங்க நம்ம கூட ரொம்ப இதாகிடுறாங்க. பாருங்கள், சன்ஃப்ளவர் சீட் 2 நாளாக கொடுத்துட்ருக்கேன். ஸோ இப்போ தான் கடிக்கிறதுக்கே பழகியிருக்காங்க. ஸோ இப்போ தான் இன்னும் கரெக்டாக சாப்பிடலை, பட் அந்த குறிக்கிறதுக்கு கற்றுக்குறாங்க இப்போ தான். ஸோ கொடுத்துட்ருக்கோம், அவங்களும் கரெக்டாக பண்ணுறாங்க. ஆனால் ஃப்ரூட்ஸு மற்றது எல்லாமே நல்லா சாப்பிட்றாங்க. ஸோ சீட்ஸ் இப்போ தான் நம்ம கொடுக்குறோம். ஃபஸ்ட்டில் இருக்கிறவங்க பேர் மாயா, லாஸ்ட்டில் அங்கே சாப்பிட்றவர் பேர் விது. ஸோ பேர் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ரேட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 18,000 பேர்னு வாங்கியிருக்கோம் நம்ம. ஸோ ரொம்ப ஜென்யூனாக கொடுத்தாங்க. ஸோ அதோட நெயில் எல்லாமே ஷார்ப்பாக இருக்குது. ஸோ நல்ல வந்திருக்கு. நான் இன்னும் ஒரு 2-3 பேர் ஆட் பண்ணலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதோட அப்டேட்டும் சீக்கிரம் போடுறேன். இவங்களோட டயட்ஸ் என்னென்னு வேணும்னா கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், நான் அதோட டயட்ஸ் கொடுக்குறேன். ஸோ அவங்க எப்படி என்கிட்ட பழகிட்டுருக்கான்னு அப்கமிங் வீடியோஸில் நான் உங்களுக்கு